வணக்கம். நமஸ்காரம். ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்களா ஜனகः சங்கரோ தேவஸ்தம் வந்தே குஞ்சரானனம். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வா. பாரதிமா, நீங்க தியான ஸ்லோகம் சொல்லு. ஹரி ஓம்மா. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிருதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்பத்வானுமனுசந்ததாமி भगवद्गीते भवद्वेषिणीं नमोऽस्तु ते व्यासविशालबुद्धे पुल्लारविन्ददायदप्त्रनेत्र येन त्वया पारदतैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमयप्रदीपः प्रपन्नपारिजाताय स्तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृततुहे नमः। सर्वोपनिषदो कावो दोक्ता को बालनन्दनः पार्थो वत्सस्तुतिर्भोक्ता तुक्तं गीतामृतं महत् वसुदेवसुतं देवं कंससानूरमर्दनं देवही परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुं भीष्मद्रोणदडा जयत्रदजला गान्धारनीलोत्पला शल्यग्रगवति कृपेण वहनी कर्णेन वेलाकुला अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी सोस्तीर्ण खलु पाण्डवैरणनदी कैवर्तककेशवः पराशर्यवस सरोजममलं गीतार्थकन्दोत्कडं नानाख्यानकेसरं हरिकदा सम्बोधनाबोधितं लोके सञ्जन षट्पदैरगागग बेबीयमानं मुदा भूयात् भारत पंकजं कलिमल प्रवमसिन श्रेयसे प्रध्वंसिन श्रेयसे त्वंसिन श्रेयसे मूकं करोति वासालं पङ्गुं लङ्कयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दं माधवं यं ब्रह्मा वर्णेन्द्ररुद्रमरुदः स्तुन्वन्ति दिव्यैः स्तवैः वेदैः साङ्गपदक्रमोपनिषदैः गायन्ति यं सामगाः ध्यानवस्थिततत्कदेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुसुरागणा देवाय तस्मै नमः। ஓம் கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. குருநாதரனுடைய கிருபையினால நாம 1வது அத்தியாயம் 47 ஸ்லோகம் வரைக்கும் பூர்ணமா அர்த்தங்கள் இயன்றவரை தெரிந்து கொண்டோம். இந்த 1வது அத்தியாயத்துல என்ன படிச்சோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன சம்மரியை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா 2வது அத்தியாயத்துக்குள்ள நாம போகலாம். ஏன்னா சொல்றச்சே எல்லாமே புரியுறாப்புல இருக்கும்.
அப்புறம் கொஞ்சம் நாழி கழிச்சு கொடுத்தோன்னா அது என்னமோ இது படிச்சோமா என்ன இதுல அப்படிங்கிற மாதிரி தோணும். அது நமக்கு சுபாவம். ஏன்னா எல்லா விஷயமுமே கேட்ட உடனே அப்படியே ஏகச்சந்த கிராகின்னு ஏறிக்க முடியாது மனசுல. பலவேறு விக்ஷேபங்களோட தான் நம்ம கிளாஸஸ்லாம் நம்ம கேட்குறோம். அப்படி இருக்கிறதுனால ஒரு தடவை கேட்கறச்சே அதனுடைய அசிமுலேஷன் ஒரு 20% இருக்கும். அதுக்கப்புறம் அதே கிளாஸையே நேர்ல அட்டென்ட் பண்ண கிளாஸையே மறுபடியும் நாம அதனுடைய ரெக்கார்டிங்கை கேட்டோம்னா அப்போ நம்ம இந்த இந்த இடமெல்லாம் நம்ம கிளாஸ் போது கேட்ட மாதிரியே இல்லையே அப்படின்னு நமக்கு சில விஷயங்கள் தோணும். அந்த மாதிரி 2வது வாட்டி 3வது வாட்டி 4வது வாட்டி ஒரு வாட்டியும் ஒரு விஷயம் நமக்கு புதுசு புதுசாதான் அந்த விஷயங்கள் தெரிஞ்சுப்போமே தவிர்த்து நம்ம எல்லாத்தையும் பூர்ணமா அது மனசுல ஏறிட்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா அனுபவத்துலதான் சொல்றேன். அப்படித்தான் சுவாமிஜியோட கிளாஸஸுமே ஒரு தடவைக்கு இல்லாம 4 தடவை 5 தடவை கேட்டாதான் மனசுல ஒரு 50% நம்ம மனசுல பதியும். அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால ஏன்னு சொன்னா இது சாஸ்திரம். இது கதை புஸ்தகம் கிடையாது. 2 பேர் ஏதோ பேசிட்டு இருந்தா அதுல என்னமோ நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இது கிடையாது. ஒரு ஸ்டோரி டெல்லிங் கிடையாது. அதுலயே நமக்கு சாஸ்திர ரீதியான ஸ்டோரி டெல்லிங்லாம் நம்ம படிக்கும் பொழுது சரியா அந்த சம்பவங்களை சொல்ல வேண்டியிருக்கும். சும்மா இப்போ சினிமா கதை சொல்ற மாதிரி ஏதோ ஒண்ணு ஒரு சீன் விட்டா கூட ஒன்றும் பெரிய தோஷம் இல்லை அப்படின்ற விஷயம் இது கிடையாது இல்லையா? அதனால இதுல இதுவும் ஹெவியா இருக்கு. நாமளும் அதுக்கேத்த ஒரு எஃபர்ட்ஸ் கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால இதுல என்ன படிச்சோம் அப்படிங்கறத ஒரு தடவை நம்ம திரும்பி பாக்குறதுனால நமக்கு ரொம்ப நல்லதாகவே இருக்கும். அது இப்ப இதுல ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொன்னார், என்ன காமிக்கிறார் அவர், என்ன காட்டுறதுக்கு ட்ரை பண்றார் அப்படின்னா அர்ஜுனன் எவ்வளவு பலவீனப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறத காமிக்கிறார். அர்ஜுனனோட விஷாதத்தை காமிக்கிறார். அவனுடைய மனம் எவ்வளவு பலகீனமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு போர்ட்ரேயல் தான் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டராக இருக்கு. இது அர்ஜுனன் அப்படிங்கிறதாக எடுத்துக்கிறத விட நாம அத்தனை பேரும் என்னைக்கோ ஒரு நாள் ஒரு சிச்சுவேஷன்ல இந்த பலகீனமான மனநிலையில ஒரு நாள்ல 1 மணி நேரமோ இல்ல பல நாட்களோ இல்ல ஒரு ஆயுஸ்லயோ இருக்கதான் இருக்கும். அதனால நம்மள எல்லாருடைய ரெப்ரசன்டேஷனா இந்த அர்ஜுனன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அந்த இடத்துல தான் எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் தவித்த அந்த நேரத்தை அவர் அழகாக காட்டினார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆரம்பிக்கச்சே அவர் சொன்னார், திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயனானவர், சஞ்சயன் என்ற திருதராஷ்டிரனுக்கு தேரோட்டி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் தன்னுடைய தூரதிருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு இது அவருக்கு பவர் கொடுத்திருக்கா சுவாமி. அந்த பவரை வச்சுட்டு அவர் என்ன பண்றார் அப்படின்னா அங்க குருக்ஷேத்திரத்துல என்ன நடக்கிறது அப்படின்னு திருதராஷ்டிரன் கேட்கறதுனால அவர் அங்க இருக்கிறத பார்த்து என்னென்னது நடக்கிறதுன்னு சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறார். முதல்ல அவர் யாருடைய பார்வையிலிருந்து சொல்றார் அப்படின்னா துரியோதனன் என்ன பாக்குறான், துரியோதனன் என்ன பேசுறான் அப்படிங்கிறத சொல்றார். இந்த இடத்துல துரியோதனனுடைய பேச்செல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்றாருன்னா முதல்ல ஆச்சாரியர்கிட்ட போய் எதிர்த்த பக்கம் யாரெல்லாம் நம்ம அடிச்சு தூக்க போறோம் அப்படிங்கறது எல்லாத்தையும் பேரெல்லாம் காமிக்கிறோம். அவரை எப்படி வெறுப்பேத்தி அவருக்கு நல்லா சண்டை போடுற வெறியை ஏத்த முடியுமோ அந்த மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அவருக்கு நல்ல போரிட வேண்டிய ஒரு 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 உற்சாகம் அவருக்கு இருக்கணும் அப்படின்னு அதுக்காக வேண்டி அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை எல்லாம் சுட்டி காண்பிச்சு இவர்களோடெல்லாம் தான் நம்ம போரிட போகிறோம் அப்படிங்கிறத காமிச்சுட்டே வந்தான். அவனுடைய மைண்டே எப்படி இருக்குன்னா ரொம்ப ஆப்ஜெக்டிவா இருக்கு. நம்ம வந்திருக்கிறதே சண்டைக்கு தான், அடிச்சு தூக்குறோம், அப்படிதான் அவனுடைய மைண்ட் இருக்கு. அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு அர்ஜுனனுடைய மைண்ட். அர்ஜுனனுடைய மைண்ட் எப்படி இருக்குன்னா இங்க பாக்குறவா அத்தனை பேரு என்னோட உறவுக்காராளா இருக்காளே அப்படிங்கிற ஒரு பார்வை அவன் பின்னாடி சொல்ல போறான். துரியோதனன் மூலமாக வரக்கூடிய ஒரு பிக்சர் எப்படி இருக்குன்னா எதிரிகள் யார், இங்க இருக்கக்கூடிய எதிரிகள் என்ன, எப்படிப்பட்ட ஒரு பலம் கொண்டவர்கள், அவன் மகாரதன் அதிரதன் அப்படின்னு அவனுடைய பலத்தை பத்தி பேசுறான். அப்புறம் அது மட்டும் இல்ல, நம்முடைய சைட்லயும் அந்த மாதிரி நமக்காக தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கிறவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறார்கள். உயிரை தியாகம் பண்ணக்கூடியவர்கள்லாம் இங்க இருக்கிறார்கள். இது அபர்யாப்தம், அது பர்யாப்தம். இதை பீஷ்மர் நிர்வகித்து கொண்டிருக்கிறார், அங்கு பீமன் நிர்வகித்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கும் மனசுல இது என்ன மாதிரியாக போக போறதுங்கிறது தெரியாது. ஆனா எல்லாருக்கும் அந்த சைட்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் அதர்மத்தின் பால் இருக்கக்கூடிய இந்த அனைவரும்
தோற்க போகிறார்கள்ங்கிறது அத்தனை பேருக்குமே தெரியும். தெரிஞ்சேதான் வந்திருக்காங்க. எல்லோருமே ஒரு கடனை நிவர்த்தி பண்ணுவதற்காக, செஞ்சோற்று கடனுக்காக அந்த பக்கம் சேர்ந்தவர்கள் தான். இவன் வந்து நீங்க அத்தனை பேரும் சேர்ந்து பீஷ்மரை காப்பாத்தணும்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே பீஷ்மருக்கு என்ன தோணித்து, இவன் இப்படியே விட்டானா புலம்பிண்டே உட்காந்துருப்பான், இவனெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து தன்னுடைய சங்கை சிம்ஹநாதம் போல அவருடைய சங்கை அவர் ஊதினார் அப்படின்னு அந்த ஒரு ஒரு பிக்சரை காமிச்சார். அதுக்கப்புறம் அந்த சங்கு ஊதின உடனே அங்க இருக்கிறவா எல்லாரும் அவங்கவங்க கிட்ட இருந்த இதெல்லாம் வச்சுட்டு பறையை வச்சு அடிக்கிறாங்க. அப்புறம் அவங்க ஒரு வேற வேற மாதிரியான சங்குகள் எல்லாம் வைத்து அடித்து கொண்டிருக்கிறார்கள். கோமுகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொம்பு மூலமாக ஏற்படுத்தக்கூடிய சவுண்டு எல்லாம் பண்றாங்க. ஆர்கனைஸ்டா இல்ல, துமுலோ பவத்து அப்படின்னு கொடுக்குறாரு. ஆர்கனைஸ்டா இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்னா வேர்ட்ஸ் வந்து அப்படியே பிக்சரை காமிக்கிறது, அழகா எழுதியிருக்காரு. அதனாலதான் நமக்கு வந்து கண் முன்னாடி அப்படியே நடக்கிறது, அந்த விஷயங்கள் எல்லாம் கண் முன்னாடி நடக்கிறது மாதிரி தெரியுது. அப்பெல்லாம் எல்லாம் ஆட்டமா இருக்கு. அங்க ஒரு அசுர குணம் நம்ம பாக்குறோமே இப்பெல்லாம். நம்ம இப்ப பார்க்க முடியாது, ஏன்னா நம்ம யாரும் போறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு யாரும் நம்ம சினிமா தியேட்டர் போற மாதிரியே இல்லை. முன்னாடி எப்பயோ சின்ன வயசுல நம்ம போயிருப்போம் இல்லையா? அப்ப பாத்தீங்கன்னா இந்த விசில் எல்லாம் அடிச்சுட்டு தலைவா அப்படிங்களா கத்துவாங்களே, எல்லாம் ஒரு உற்சாகத்துக்கு தான். அந்த ஒண்ணும் இல்ல, நான் அப்ப கூட எனக்கு தெரிஞ்சு நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாம் போனதே இல்லை. அதனால எனக்கு அது தெரியாது. நான் எல்லாம் அதையும் சினிமால பார்த்து தான் பார்த்திருக்கேன். அதனால அந்த ஒரு உற்சாகம் இருக்கே, அது அசுர குணம். அது தேவையற்ற அது உற்சாகம். அதுதான் அங்க வந்து டெபிக்ட் ஆகுது அப்படிங்கிறத வேர்ட்ஸ்ல காமிக்கிறார் அழகா. அங்க வந்து ஒரே திமிலோகப்படுறது அந்த பக்கம் அப்படின்னு. இந்த பக்கம் எப்படி இருக்குங்கிறது, அது ஏன் திமிலோகப்படுறதுன்னு காட்டினார்னா இங்க சொல்ல போறாரு, இது தெய்வீகமான அவர்களுடைய சங்கை எடுத்து ஊதினார்கள் அப்படின்னு, திவ்யம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இங்க இருக்கிறவர்களுடைய சங்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு பேரு, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ரிஷிகேஷனுக்கு இருக்கிற சங்கு என்ன பேரு, தனஞ்சயனோட சங்கு என்ன பேருன்னு ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு பேர். இதெல்லாம் அகடமிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தான், தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்ப என்ன விகீதை படிச்சிருக்க, சங்கு பேரெல்லாம் சொல்லுன்னு கேட்க போறாளான்னு. ஆனா நம்ம சந்தோஷம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது. அப்படி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் என்னது, இந்த சங்கெல்லாம் ஊதினச்சு. அதுக்கு இது வரைக்கும் இந்த 20வது ஸ்லோகம் வரைக்குமே இது வந்து இந்த பிக்சரை காமிக்கிறது தான். யார் யார் எங்கெங்க வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க, யார் யார் என்னென்ன சங்கு வச்சிருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் சொல்றதுக்கு தான் இந்த இது வரைக்கும். அப்ப அந்த 21லேருந்து என்ன பண்றான், அர்ஜுனன் வந்து கேக்குறான், சேனையோர் உபயோர் மத்தியே ரத்தம் ஸ்தாபய மேச்சுத. எனக்கு வந்து நீ என்ன பண்ணு, இந்த சேனைகள் இரண்டுக்கும் நடுப்புற கொண்டு போய் என்னுடைய ரதத்தை நிறுத்து. என்ன காரணம், எதுக்காக ரதத்தை நிறுத்தணும் அப்படின்னா, அவனுக்கு வந்து ஒரு லுக் எடுக்கணும். யார் யாரெல்லாம் வந்து இங்க வந்திருக்காங்க சண்டை போடுறதுக்கு, நான் யாரோடலாம் சண்டை போட வேண்டியதா இருக்கு, யாரெல்லாம் இந்த தார்தராஷ்டிரர்களுடைய துர்புத்திய கேட்டுண்டு அவர்களோடு சேர்ந்து கொண்டு நம்மளோட சண்டை போடுறதுக்கு வந்திருக்கிறவர்கள் யார், இதெல்லாம் எனக்கு வந்து ஐ வாண்ட் டு see them அப்படின்ட்டு போய் நிறுத்த சொன்ன அங்க அந்த 25வது ஸ்லோகம் வரைக்குமே யார் யார பாக்குறார் அப்படிங்கிறது தான். பீஷ்ம துரோண பிரமுகதக சர்வேஷாஞ்ச மகீக்ஷிதாம் உவாச்ச பார்த்த பஷ்யைத்தான். யார் சொல்றார் உவாச்சன், யார் சொல்றார் அந்த இடத்துல, இவர் சொல்றார், கிருஷ்ணர் சொல். இத பாரு, இவங்களெல்லாம் தான் நீ வந்து சண்டை போடுறதுக்கு இது பண்ண போற, நீ இப்ப வந்து நீ ஃபைட் பண்ண போறது இவாளோடலாம் தான் அப்படின்னு கொண்டு வந்து நீ கேட்டியோன்னு கொண்டு வந்து நிறுத்திருக்கேன் பாரு. எங்க நிறுத்துறாருன்னா, தாத்தா குரு இவங்க 2 பேருக்கு 2 பேர் நல்லா தெரியற மாதிரி ஒரு ஆங்கிள் கொண்டு வந்து சென்டர்ல நிறுத்தி விட்டுறாரு. இப்ப அவன் பார்த்ததுக்கு அப்புறமா அர்ஜுனன் வந்து எப்படி ரியாக்ட் பண்றான் அப்படிங்கிறது தான் அந்த 26லேருந்து 28 வரைக்கும். இவனுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இவன் என்ன பாக்குறான், தத்ரா பஷ்யத் ஸ்திதான் பார்த்த, அங்க நின்று கொண்டிருப்பவர்களை பார்க்கிறான். யாரை பார்க்கிறானா, பித்ரூன் அத பிதாமகான், என்னுடைய அப்பா தன்னுடைய பெரிய தந்தை சிறிய தந்தை அப்படி இருக்கக்கூடியவர்களை, அந்த ஸ்தானத்துல இருக்கிறவங்களை எல்லாம் பார்க்கிறான். பிதாமகான் பாட்டனார்களை எல்லாம் பார்க்கிறான். அது மட்டும் இல்ல, இந்த அடுத்த 3 ஸ்லோகமுமே என்ன சொல்றது அப்படின்னா, இவன் எல்லாரையும் வந்து உறவை வைத்து பார்த்து, இந்த இடத்துல என்ன ப்ராப்ளம் அவனுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல அவன் வந்து மைண்ட்ல இது பண்ணல, அவன் மனசால பார்த்துட்டு இருக்கான். மனசுல என்ன, எல்லார் மேலேயும் ஒரு அன்பு, ஒரு இரக்கம், ஒரு மரியாதை எல்லாம் இருக்கு அவனுக்கு மனசுல. அதனால இவன் எல்லாரையும் எப்படி பார்க்கிறான்னா, அவரவர்களுடைய உறவை வைத்து அவன் எல்லாவற்றையும் பார்க்கிறான். அவர்களை வீரர்களாகவே பார்க்கல. இங்க வந்ததே இது போர்க்களம். இந்த போர்க்களத்துல நம்ம சண்டை போட வந்திருக்கோம். சண்டை போடுறச்சே என் சைடு எதுவோ அதுக்கு எதிர்க்க என்ன நின்னாலும் அது வந்து எனக்கு எதிரிதான் அப்படிங்கிற அறிவு அவனுக்கு அந்த நேரத்துல வேலை செய்யல. என்ன காரணம்னு சொன்னா,
இது வந்து இது இது வந்து இந்த உண்மையை எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலை. உண்மையான நிலை என்ன? எனக்கு எதிரில் இருப்பவன் என் எதிரி. இது என் எதிரிங்கிறது இன்னைக்கு தெரியல, எனக்கோ தெரியும். நான் ஏற்கனவே எல்லாம் பண்ணி முடிச்சுட்டும் எல்லா வழியும் போய் கடைசியில வேற வழி இல்ல, இது போர் ஒன்றுதான் கதின்னு வந்து நிக்கிறேன். அந்த நேரத்துல வந்து நான் வந்து இவன் வந்து என்னோட மாமன், இவனோட மச்சான், இவனோட தாத்தா, இவனோட பாட்டின்னு சொல்றேன்னு சொன்னா இந்த நேரத்து உண்மையை நான் எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ரெசிஸ்டன்ஸ் டு ட்ரூத். நான் வந்து இந்த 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 நேரத்தின் நிஜத்தை நான் ஸ்வீகரித்துக் கொள்ள தயாராக இல்லை. அந்த அந்த ரெசிஸ்டன்ஸ் தான் அவனுக்கு இருக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு என்ன காரணம்? என்ன காரணம்னு சொன்னா அவர்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு பற்று. இந்த பற்று தான் ராகம் என்பது. ராகத்வேஷம் அப்படின்னு நம்ம நிறைய படிப்போம். இந்த விஷயம், இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க கூர்ந்து கவனிச்சுக்கணும். ஏன்னா நீங்க இப்ப கவனிக்கலாம்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வந்து ஸ்லோகத்துல அது வரும்போது என்னமோ சொன்னீங்களே ராகம் புரியவே இல்லையே அப்படின்னு தோணும். ராகம் அப்படின்னு சொன்னா பற்று அப்படின்னு அர்த்தம். பற்றுங்கிறதுக்கும் ஆசைங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆசை அப்படின்னா ஒண்ணு வேணும்னு நினைக்கிறது. பற்றுனா அது என்னை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? எனக்கு ஒரு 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 பொருள் வேணும்னு நினைக்கிறதுக்கும் அது என்னை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு இந்த உறவுகள்லாம் வேணும். அதனால இந்த உறவுகள், நான் இப்ப சண்டை போட்டேன்னா இந்த உறவுகள் எல்லாம் என்னை விட்டு போயிடுவாளே, அதனால நான் அவர்களை இழப்பேனே. அந்த இழப்பு அப்ப அந்த அந்த எங்கேந்து வருது அது அப்படின்னா எனது அப்படின்னு இருக்கக்கூடிய மமகாரம் அப்படிங்கிறதுனால வருது. இங்கே நான் நினைக்கிறதுனால தானே இந்த மமகாரம், இந்த எனதுங்கிற விஷயமே வருது. முதல்ல நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன நினைக்கிறேன்? இந்த உடம்பு மனசு இதெல்லாம் தான் நானு பூர்ணமா நம்பின்னு இருக்கேன். அப்பதான் எனக்கு இந்த உடலோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுகள் அது எல்லாமே உண்மை, அதெல்லாமே சத்தியமா இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நான் அடிச்சா போயிடும், அதனால நான் அவற்றை இழப்பேன், அது எனக்கு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் வருது. இந்த ராகம்ங்கிறது பற்றுங்கிறது நமக்கு அடுத்தது பயத்தை கொடுக்கும். அதனாலதான் இதுல சிதப்பிரஜ்ஞ லட்சணத்துல சொல்றார் பகவான், வீத ராக பயக்ரோதக. ஏன்னா அவர் போடுற ஆர்டரே அப்படிதான் இருக்கு. வீத்தன்னா விட்டுட்டான், எதை விட்டுட்டான் அவன்? ராக பயக்ரோதக. ராகம், முதல்ல ராகத்தை விடணும். ராகத்தை விட்டவனாலதான் பயத்தை ஒழிக்க முடியும். ஃபியர்லெஸ்னஸ். எப்படி அந்த ஃபியர்லெஸ்னஸ் வரும்? விவேகானந்தர் எப்படி இருந்தார்? ஒரு நிமிஷம் அவருக்கு ஒரு ஃபியர் கிடையாது. அந்த ஃபியர் இல்லாம ஏன் இருக்க முடிஞ்சது அப்படின்னா எதன் மீதும் பற்று கிடையாது. எனக்கு அது எல்லா சன்னியாசிகளுக்குமே அது சொல்லுவாங்க, அபயம் அப்படின்னு ஒரு குவாலிட்டி இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. அவர்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் அபயம் கொடுத்திருக்கிறார்கள்னு சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாரும் என்கிட்ட பயப்பட வேண்டாம், என்னால யாருக்கும் எந்த கெடுதலும் வராது, நான் யாரையும் ஹிம்சிக்க மாட்டேன்னு ஒரு விரதம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவர்களும் யாராலுமே ஹிம்சிக்கப்பட முடியாது, அப்படி ஒரு மனம் அவர்களுக்கு இருக்கும். அதனால கடினமான மனமா எல்லாரையும் கட்டுக்குட்டுன்னு விழுந்துட்டு இருப்பாங்க, யாருமே சுத்தி வர முடியாம அப்படி ஒரு வேலி போட்டுட்டு இருப்பாங்களா? கிடையாது. ஊரையே தூக்கி மடியில போட்டுப்பாங்க. ஆனா யாரு மேலேயும் அவங்களுக்கு ஒரு பற்றே இருக்காது. உட்காரியா உட்காரு, எழுந்துக்கிறியா எழுந்துப்போ. நீங்க இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா அன்னை சாரதா தேவி தான். எத்தனை பேர் அவங்க லிட்ரலா அவங்க மடியில மேல கையில கால்ல எல்லாம் போட்டு ஈசிக்காத போறதான் அவங்களோட அத்தனை அந்த ஊர் ஜனங்க பூரா அவங்க மேலதான் இருந்தாங்க. ஆனா அத்தனை பேருக்கும் இடம் கொடுத்தாங்க. ஆனா யாரோடையும் ஒட்டிக்கல. என்ன வாழ்க்கை பூரா அவர்கள் எல்லோருக்குமாக வாழ்ந்தார்கள். ஆனால் ஒருவருக்கிடம் கூட அவங்க ஒட்டிக்கல. அதுதான் வந்து பற்றற்ற நிலை அப்படிங்கிறது. இங்க என்ன இந்த ராகம் அப்படி எதுக்கு சொல்ல வந்தேன்? இது என்ன, ராகம்ங்கிறதுக்கும் ஆசைங்கிறதுக்கும் சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. ராகம்னா பற்று. இந்த பற்றுங்கிறது எப்ப வருது அப்படின்னா, இது மமகாரம் அப்படின்னு, என்னுடையது, இவர்கள் என்னை சேர்ந்தவர்கள், நான் இவர்களை சேர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருது இல்லையா? அதனால வரக்கூடியதுதான் இந்த பற்று. இத என்ன சொல்றாங்கன்னா, இந்த பற்றுங்கிறது தான் நம்மளுடைய சம்சாரத்தினுடைய பீஜமாக இருக்கு. பீஜம்னா விதை, சம்சாரம்னா என்ன? மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இந்த உலகத்தில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய துன்பமான நிலை, அதுதான் சம்சாரம். அந்த சம்சாரம்ங்கிறது அதற்கான ஒரு விதையாக எது இருக்குன்னு இந்த ராகம் அப்படிங்கிறது. இந்த ராகத்திற்கு காரணம் என்ன? அறியாம, தெரியவே இல்லை, எனக்கு புரியவே மாட்டேங்குது.
நான் புரியாம அவர்களை எல்லாம் நிச்சயமா இருக்க போறாங்கன்னு நினைத்து கொண்டு அவன் அப்படி பண்றான். அதனாலதான் அந்த 28வது ஸ்லோகம் வரைக்கும் அவன் என்ன வந்து காமிக்கிறான் அப்படின்னா, அவன் நான் எனது என்ற அந்த ஒரு அந்த பற்றுக்குள் அவன் மாட்டிக்கொண்டு விட்டான். அந்த ஒரு நிலைக்குள் அவன் மாட்டிக்கொண்டு, அந்த ஒரு எண்ணத்திற்குள், நிலை கூட சொல்லக்கூடாது, அவன் எண்ணத்திற்குள் மாட்டிக்கொண்டு, நான் எனதுங்கிறதே இருக்கக்கூடாது. அது இருந்துருது அப்படின்னு சொன்னா அவனால செயல்பட முடியாது. நம்ம இதை அப்படியே நம்மளோட பிரசன்ட் சினாரியோக்கு நம்ம எங்க ஒர்க் பண்ணாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல நாம ஒரு முக்கியமான ஒரு வேலையை பண்ண வேண்டி இருக்கும் பொழுது, யாருக்காக பண்றோம், யாருக்கு அகெயின்ஸ்டா பண்றோங்கிற விஷயத்துல நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கலன்னா இந்த விஷயமெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அது எதனால நமக்கு தெளிவா இருக்க முடியறது இல்லை. நமக்கு அவர்களை நம்முடையவர்கள் என்று எண்ணி அந்த முடிவை எடுக்கிறோமா, இதெல்லாம் நமக்கு தெரியறதுக்காக தான் இந்த அதிகாரமே. என்னன்னா பியோர் சைக்கலாஜிக்கல் அதிகாரம். இதை புரிஞ்சுட்டோம் அப்படின்னாதான் நம்மளால வந்து பின்னாடி இருக்கக்கூடிய 17 அதிகாரங்கள்ல அத்தியாயங்கள்ல எப்படி வந்து அவர் அந்த இந்த விஷயங்களை போதிக்க அவர் தலைப்படுகிறார் அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதுக்காக தான் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நாம வந்து படிக்கிறதுக்கு காரணம். அடுத்தது 28லேருந்து 35 வரைக்கும், 28 வரைக்கும் இவன் வந்து ஸ்வஜனம்னு சொல்லிட்டே இருக்கான் இல்லையா. 29லேருந்து என்ன சொல்றான், இதனால தனக்கு ஏற்பட்டது இப்ப நான் பாக்குறேன், எனக்கு பார்க்கும்போது இது எல்லாமே ஐயோ என்னோட மாமா, என்னோட தாத்தா, என்னோட அப்பா அப்படின்னு இருக்கு. அப்படி இருக்கிறது வந்து என்னோடன்னு சொல்றேன். ராகம் வந்துன்னு இருக்கு, வெளியில மமகாரம் வந்துன்னு இருக்கு. அதுக்கப்புறம் என் மனசு என்ன ஆகுதுன்னா, சீதந்தி மம காத்ராணி, எனக்கு அப்படியே வந்து என்னால வந்து செயல்படவே முடியல, ஸ்தம்பிச்சு போச்சு. என்னோட மைண்ட் வந்து அப்படியே ஸ்டில் ஆயிடுது. முகஞ்ச பரிசுஷ்யத்தி, எனக்கு வந்து ஒரே நடுங்கிறது, எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல, என்னோட இதுப்பே பண்ண முடியல. வேப்பதுஷ்ட சரீரமே, என்னோட கை கால்கள் எல்லாம் நடுக்கம் கொள்கிறது, அப்படி இருக்கு எனக்கு. இதெல்லாம் என்னன்னா தன்னையே வந்து அவன் வந்து இது பண்றான், என்ன சொல்றது, வர்ணனை பண்றான். எப்படி இருக்கு நான் இந்த சோகம், இந்த ராகமானது எனக்குள் ஏற்படுத்தியிருக்க கூடியது என்ன அப்படின்னா அதுக்கு சோகம் அப்படின்னு பேர். இந்த ராகத்தோட நெக்ஸ்ட் இது என்னன்னா அதனுடைய பரிணாமம், நெக்ஸ்ட் பரிணாமம் என்னன்னா சோகம் அப்படின்னு பேர். சோகம்னா என்ன? வருத்தம், எல்லையற்ற வருத்தம், யாராலையும் தீர்க்க முடியாத ஒரு வருத்தம். யாரு வந்து இல்லப்பா பரவாயில்லப்பா நீ வா சண்டை போடலாம் வா அப்படின்னு சொன்னா கூட பேசாம இரு, நான் சொல்றதை கேளு, பரவாயில்ல இப்படி இருக்க, அடுத்தது அதை தானே சொல்லிட்டு இருக்கான். அடுத்தடுத்தது அவன் எப்படி அதை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போறான்னா, குலமே போயிடுத்து, கோத்திரமே போயிடுத்து, என்னோட இதெல்லாம் போயிடுத்து, என்னோட ஸ்திரீகள்லாம் போயிட்டாங்க, எல்லாம் போயிடுத்து. இனிமே அவர்களுக்கு, என்னோட பித்ருக்களுக்கு பிண்டம் கிடைக்காது, அவர்களுடைய வாழ்க்கை நரகத்துக்கு போகும், நித்தியமாக நியதம் நரகே, நான் ரொம்ப நாள் நரகத்துல இருப்பாங்க, இப்படி எல்லாம் புலம்ப போறானா இல்லையா. அதனால அவனுக்கு என்னன்னா சோகம். அந்த சோகம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது எஃபெக்ட் ஆஃப் ராகம். ராகம்ங்கிறது என்ன சொன்னேன்? பற்று. இந்த பற்றுனால ஏற்படக்கூடியதுதான் சோகம். எப்பவுமே நம்ம மனசுல பற்றுங்கிறத அட்டாச்மெண்ட் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஓவர் அட்டாச்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னா முடிவே எடுக்க முடியாது. அட்டாச்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சோம்னா கட்டாயம் தப்பாதான் போகும். எப்பவுமே நாம அந்த சீனுக்கு வெளியில இருந்துதான் ஒரு விஷயத்த பார்க்கணும். அதுவும் முக்கியமா ஃபேமிலியில ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் அந்த சீன்ல இருந்து வெளியில வந்து ஒரு தேர்ட் பர்சனா அந்த விஷயத்த சுவாமிஜி அழகா சொல்வார், உங்க வாழ்க்கையை நீங்களே ஒரு சீரியல் பாக்குற மாதிரி பாருங்க. அப்பதான் உங்களால வந்து அது கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பார்க்க முடியும். உள்ளேயே இருந்தாக்கா நம்மளால அதை பண்ணவே முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி வெளியில இருந்து ஆஸ் அ தேர்ட் பர்சன் நம்ம பார்க்கணும். அது மாதிரி பார்க்க முடியலன்னா இப்படி சோகத்துக்குள்ள மாட்டிப்போம். அடுத்தது என்ன சொல்ற, 36 வரைக்கும் இதேதான் அவன் வந்து திரும்ப திரும்ப தன்னுடைய நிலைமையை சொல்லிக்கொண்டே இருக்கான். காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் துவச்சைவ பரிதகிதே, என்னால காண்டீபத்தையே பிடிக்க முடியல, என்னால நிமித்தங்கள் சரியா பார்க்க முடியல, என்னமோ எனக்கு இது வந்து சரியா வரும்னே தோணல, எதுவும் ஸ்ரேயஸாவே தெரியல, எதுவும் நன்மையை கொடுப்பதாகவே எனக்கு தெரியல, புலம்பிண்டே வரான். அடுத்த அந்த காங்ஷே விஜயம், எனக்கு இதுல வந்து எனக்கு வெற்றின்னு எனக்கு ஒரு ஆசையே இல்லப்பா, இது ஒரு ராஜ்யமா, இது வந்து எனக்கு என்ன ஆக போறது, இதெல்லாம் வந்ததுனால யாருக்காக நான் போரிடுறேனோ அவர்களெல்லாம் போன பிறகு அந்த ராஜ்யத்தை மட்டும் வைத்துக்கொண்டு நான் என்ன கிருஷ்ணா பண்ணுவேன், எனக்கு இந்த ராஜ்யமும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், ஏன்னா எனக்கு ஆச்சாரியர் இருக்க மாட்டார், பிதா இருக்க மாட்டார், பித்ரு இருக்க மாட்டார், அப்புறம் எனக்கு வந்து இவர் பிராத்ரு இருக்க மாட்டார், யாருமே இருக்க மாட்டா, எனக்கு யாருமே இல்லாத இடத்துல நான் என்னப்பா பண்ண போறேன் அப்படின்னு தனக்கு ஒரு செல்ஃப் பிட்டி வந்துட்டு இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த மோகம் பாருங்க, எவ்வளவு பெரிய வீரன் அவன்.
அவன் சாதாரணமான வீரனா? எப்பேற்பட்ட எத்தனை போர்களை வென்றவன் அவன், எத்தனை பேரை ஜெயித்தவன் அவன், மகேஸ்வரனுடைய போராடினவன். அவனுக்கு தன்னுடைய இந்த நிலைமையை ஹேண்டில் பண்ண முடியல. அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாரா இருந்தாலும் மைண்ட் ஸ்டேபிளா இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. அதனால ஒருத்தர் வேலை செய்ய முடியல அப்படிங்கிற போது முதல்ல அவளோட மைண்ட் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். பிசிக்கல் ஸ்டெபிலிட்டிங்கிறது ஒண்ணு வேணும். அதை தாண்டி மென்டல் ஸ்டெபிலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். மென்டல் ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா அவன் பேசிட்டு இருக்கிற காரியம் எல்லாம் பார்த்தா இது இது எல்லாமே என்ன சொல்றது, அவனுடைய மனநிலையில் அவனுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதுதான் சோகம். சோகம் வந்து ரொம்ப இதுவா இருக்கு. அப்புறம் 36ல இருந்து என்ன ஆறுது, இவன் என்ன சொல்றான், இந்த அர்த்த ராஷ்டிரர்களை கொன்றதுனால என்ன பிரீத்தி வந்துட போறது, இவர்களை கொன்று எனக்கு ஒன்றும் பெருசா ஒரு பெரிய பெருமையோ ஒண்ணுமே கிடைக்காது, அதனால எனக்கு அவர்களை கொல்வதில் எனக்கு பெரிய இஷ்டமே இல்லை கிருஷ்ணா, எனக்கு தேவையில்லை. இது வந்து எனக்கு என்னுடைய ஸ்வஜனங்களை நான் கொல்றேன், வேற யாரையோ கொல்றேன்னு இல்லை, என்னுடைய ஸ்வஜனங்களை என்னோட கூட பிறந்தவாளெல்லாம் போய் நான் வந்து கொண்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு இதுவா? இது அதோட பெருசா என்ன சொல்றான்னா, இந்த இதெல்லாம் இவர்களுக்குத்தான் வந்து புத்தியே இல்லை, இவங்கதான் சண்டை போடுறதுக்கு வந்துட்டாங்க, நமக்காவது புத்தி இருக்குல்ல கிருஷ்ணா, நம்ம சண்டை போடக்கூடாது தானே. இவன் வந்து சேர்த்துக்கிறான் கிருஷ்ணரையும். நீ வா, நம்ம எப்படியாவது இந்த அப்படியே இதை அபவுட் அடி, நம்ம ஓடி போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு அவன் அடிப்பான்னு நினைச்சுக்கிட்டு அவன் கேட்கறான். அவரா பேசாம இருக்கார். அவர் பாட்டுக்கு நீ சொல்றதெல்லாம் சொல்லு ராஜா அப்படின்னு பேசாம இருக்கார். அப்ப இவன் என்ன புலம்புறது என்னென்ன புலம்புறான் இவன். அவன் அவளுக்கு புத்தியே கிடையாது. முதல்ல புத்தி இல்லாம சண்டை போட வந்தான்னா இல்லையா, துர்புத்தேர் அப்படின்னா. இப்ப என்ன சொல்றான், இப்பவும் அவனுக்கு வந்து புத்தி கிடையாது, புத்தி இல்லாம அவன் தான் இருக்கான், இதனோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸே தெரியாம இருக்கான். ஆனா நமக்கு தெரியும், தர்ம சம்மூடன் அவன், நமக்கு தர்மம் தெரியும் இல்லையா, அதனால நாம வந்து இதை போர் பண்ண வேண்டாமே அப்படின்னு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் அவன் என்னெல்லாம் கேட்கிறான், இவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப கெட்டவர்கள், இவர்களை கொன்னால் நமக்கு பாவம் வரும். ஆத்ததாயிகள், ஆத்ததாயினா நான் சொல்லியிருக்கேன் 5 வகையான பாபம் பண்ணவர்கள். அந்த அப்படிப்பட்ட பாபத்தை பண்ணவர்களை எல்லாம் கொன்னா நமக்கு பாபம் கிடையாதுன்னு இருக்கு தர்மசாஸ்திரத்துல. தர்மம் தெரிஞ்சவன் அர்ஜுனன், எல்லா சாஸ்திரங்களையும் படித்தவன், ஒரு குருவிடம் முறையாக கல்வி கற்றவன். இந்த நேரம் அவன் புத்தி வேலை செய்யறதானா? இல்ல, ஒண்ணுமே வேலை செய்யணும். அவன் என்ன சொல்றான், ஆனா ஆத்ததாயியை கொன்னா பாவம் வரும் அர்ஜுனா, அதனால நம்ம கிருஷ்ணா, அதனால நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு கிருஷ்ணருக்கே என்ன பண்றான், கிளாஸ் எடுக்கிறான். அதனால இந்த இடத்துல இவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, பிட்வீன் 36 டு எண்ட், ஃப்ரம் 36 டு எண்டே டோட்டல் கன்ஃபியூஸ்டு மைண்ட் செட். இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா மோகம். என்னென்ன வேர்ட்ஸ் பார்த்தோம், ஃபர்ஸ்ட் ராகம் பார்த்தோமா, ராகம்னா பற்றுன்னு பார்த்தோம். சோகம்னா அந்த பற்றுனால ஏற்படக்கூடிய மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், இதெல்லாம் தான் சோகம். அதுக்கப்புறம் மோகம். இந்த மோகம்ங்கிறது தான் கன்ஃபியூஷன், டெல்யூஷன், டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு நிலைமை. அந்த டெசிஷன் எடுக்க பிதற்றல் டு த கோர், என்னெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்றது, ஆனா தர்மமா சொல்ற மாதிரியே சொல்றது. எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க, குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனாகா. குலதர்மம் போயிடும்பா, குலம் க்ஷயம் ஆயிடும். தர்மே நஷ்டே குலம் கிருஷ்ண அதர்மோபி பவத்யுத. நிஜமா தானே, குலத்துல தர்மம் போச்சுன்னா அதர்மம் வருமே. நமக்கு பாக்குற ஆளுக்கெல்லாம் எப்படி தோணும், ஆமா கரெக்டா தானே சொல்றான் அப்படின்னு பேசுறது இருக்கும். ஆனா என்ன ஒரு மைண்ட் செட்ல பேசுறான்னா, டோட்டல் கன்ஃபியூஷன், ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத நிலைமையில அவன் ரொம்ப தீனனா போயிட்டு இருக்கான். அந்த நிலைமையில அவன் பேசுறான். அதனால அவன் என்ன பண்றான், அந்த அந்த அதாவது இதனுடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் எப்படியெல்லாம் சொல்றான்னா, நரகத்திற்கு போவார்கள், நீண்ட நாட்கள் நரகத்தில், பித்ருக்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நரகத்தில் இருப்பார்கள். இதனால நமக்கு வந்து இந்த இந்த உத்சன்ன குல தர்மானா மனுஷ்யானா ஜனார்தன நரகே நியத்தம் வாசோ. எப்பவும் நரகத்திலேயே வந்து ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னாக்கா அவனுக்கு பிண்டம் போடுறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டான்ப்பா, அவனுடைய குலம் எதுன்னு கூட தெரியாத போயிடும்பா, அவன் வர்ணம் எதுன்னு தெரியாத போயிடும்பா, வர்ண சங்கரம் நடந்துடும்பா. அந்த வர்ண சங்கரம் நடந்ததுன்னா எல்லா கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ், ரிச்சுவல்ஸ், நாட்டுல நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் போயிடுமே கிருஷ்ணா அப்படின்னு அவன் வந்து கேட்கிறான் இல்லையா. அஹோ பத மகத் பாப்பம், அச்சச்சோ இப்படி ஆயிப்போச்சே, இப்படி ஆயிடுமே, நம்ம ஒரு சண்டையினால இவ்வளவு கெடுதல் வரும் கிருஷ்ணா அப்படின்னு அர்ஜுனன் வந்து அவ்வளவு சொல்லிட்டு ஃபைனலா வந்து ரொம்ப அல்பமா ஒரு விஷயத்த சொல்றான். சும்மா நான் நிக்கிறேன், காண்டிவம்லாம் ஒண்ணும் வேண்டாம், கீழே போட்டு விடுறேன், யாராவது வந்து என்ன இந்த இதுல போர்க்களத்துல கொன்னா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம், யாராவது சொல்லலாமா அந்த மாதிரி.
இதுக்காகவா அவனை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இங்க வச்சு இவ்வளவு பேரெல்லாம் வச்சு இது நிக்க வச்சிருக்கு. இவன் இப்படி பேசிவிட்டான் கடைசியில. இந்த மாதிரி என்னை யாராவது கொன்னா கூட பரவாயில்ல, தார்த்தராஷ்டிரர்கள் என்னை எந்த ஆயுதமும் இல்லாத சமயத்தில் கொன்னாலும் பரவாயில்லை அப்படிங்கறது அவனோட கடைசி வேர்டா வச்சுண்டு, அதுக்கப்புறம் சிவர் சொல்றார், சஞ்சயர் என்ன சொல்றார், இந்த மாதிரி அவன் வந்து சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அவனுடைய இது ரதத்துல வந்து உக்காந்துட்டான், தேர் தட்டில் அவன் அப்படியே உக்காந்துட்டான். விசுருஜ்ய சச்சரம் எல்லாத்தையும் கீழே போட்டான். எதையும் என்ன இனிமே என்னால ஒன்றும் ஆகிறதுக்கே இல்லப்பா அப்படின்னு அப்படியே உட்காந்துட்டான். இந்த நிலைமை ஏன் வருது அப்படின்னா, சாமிஜி சொல்றார், அவிவேகத்தினால வருது. இந்த நிலைமைக்கு காரணம் என்னன்னா, ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னா அவன் முடிவை எடுப்பதற்கு அவனுக்கு அவனுடைய புத்தி வேலை செய்யணும். புத்தி வேலை செய்யணும்னா அதுக்கு பேர் தான் விவேகம் அப்படின்னு. இந்த வேர்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. விவேகம்னா என்ன அப்படின்னா டிஸ்கிரிமினேஷன். எது சரி, எது தவறு, எது நித்தியம், எது அனித்தியம், எது ஆத்மா, எது அனாத்மா, எது சத்தியம், எது மித்யா, இப்படின்னு நிறைய விஷயங்களை அவன் பகுத்து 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 ஆராய்ந்து ஒரு முடிவை எடுக்கணும். எல்லா விஷயங்களுக்கும் நம்ம பொதுவா வாழ்க்கைக்கு அப்படின்னு எடுத்துட்டா, நான் சொன்ன மற்றது எல்லாமே இப்ப நமக்கு புரியல, வேர்ட்ஸ் எல்லாம் புரியவே இல்லைன்னா கூட சரி தவறு புரியும் தானே. அப்ப டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எது சரி எது தவறு அப்படிங்கிறத நாம பகுத்தறிவு அப்படின்னு. இது இந்த நவீன பகுத்தறிவு கிடையாது, இது உண்மையான பகுத்தறிவு. பகுத்து பிளஸ் அறிவு, பகுத்து அறிவு, இதை ரெண்டையும் பிரிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிக்கு இவ்வளவு பாயிண்ட் இருக்கு, தவறுக்கு இவ்வளவு பாயிண்ட் இருக்கு, எது கூட வருது, எதை நாம வந்து எதன் பக்கம் நாம போகணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் டிஸ்கிரிமினேஷன். இப்ப இவன் ரெண்டு விஷயத்த அங்க வந்து பிளேஸ் பண்றான். என்ன பிளேஸ் பண்றான், ஒண்ணு நாம இங்கேருந்து ஓடி போயிடலாம், இல்லைன்னா என்னை யாராவது கொல்லட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சண்டை போட நான் தயாரா இருக்கேன், அதானே அர்த்தம் அதுக்கு. அப்ப இந்த ரெண்டு விஷயத்துல இவன் வந்து இவனுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன, நீ இவங்களை எல்லாம் கொல்லணும். நான் இங்கே இப்ப இவனுக்கு இது எதை டிஸ்கிரிமினேட் பண்ண முடியல, நான் இவர்களை கொல்வதா அல்லது இங்கிருந்து எஸ்கேப் ஆகுதா அல்லது சாவதா, ஏதோ ஒண்ணுதான். எஸ்கேப் ஆகிறதுக்கும் சாகிறதுக்கும் வித்தியாசமே கிடையாது. ஏன்னா பின்னாடி கிருஷ்ணரே சொல்லுவார் அகீர்த்திகரம் அப்படின்னு. ரொம்ப கீர்த்தியே இல்லாத விஷயத்தெல்லாம் போய் யோசிச்சு உட்காந்துருக்க நீனு அப்படின்னு. அப்ப அதனால அந்த அவன் விட்டு ஓடி போனாலும் சரி, அவனை கொன்னாலும் சரி, ரெண்டுத்துக்கும் எஃபெக்ட் என்னவோ ஈக்குவல் தான். அதனால இவனுக்கு இப்ப இருக்க டிஸ்கிரிமினேட் விவேகமாக இவன் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னு கேட்டா, இவன் வந்து தான் வந்து போரிடுவதா அல்லது போரிலிருந்து வெளியே செல்வதா அப்படிங்கிறது தானே அவன் எடுக்கணும். இதுதான் இதை எடுக்க முடியாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மோகம் அப்படிங்கிறது தான் காரணம். அதனால இந்த மோகம்ங்கிறது, இந்த மோகத்தினுடைய இது என்ன ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா அவிவேகம், விவேகம் இன்மை அப்படிங்கிறது. இந்த விவேகம் இன்மைங்கிறதுனால ஒரு கிளியர் மைண்டோட டெசிஷன் எடுத்து அவனால பண்ண முடியும். இப்ப நம்ம எத்தனை ஸ்டேஜஸ் பார்த்தோம், இந்த ஒரு அதிகாரத்துக்குள்ள நாம எத்தனை ஸ்டேஜஸ் பார்த்திருக்கோம். எத்தனை ஸ்டேஜஸ்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, எத்தனை நிலைகளை பார்க்கிறோம். இந்த அர்ஜுனனுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்தது அப்படின்னு. இந்த இடத்துல எல்லாம் அர்ஜுனன்னா எல்லாமே நமக்கும் தான் நீங்க எல்லாரும் வந்து சப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம யாரும் இதுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. அர்ஜுனனுக்கே வருதுன்னா நமக்கெல்லாம் என்ன வராமையா இருக்க போறது. நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு சாரி கடைக்கு போய் ஒரு புடவை எடுக்கிறதுலயே நமக்கு தெரிஞ்சிடும் நமக்கு எவ்வளவு விவேகம் இருக்கு, டிஸ்கிரிமினேட்டிங் பவர் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் உள்ள விட்டாதான் நம்மளோட இது தெரியும். அதனால எல்லாருக்கும் உள்ளதான ஒரு விஷயம் இது. அதனால இதை வந்து ஜென்ரலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இங்க பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்ன, ராகம். ராகம் என்பது பற்று என்பது வரக்கூடிய காரணம் என்ன, நான் எனது அப்படிங்கிறது. அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். எனக்கு என்ன அர்த்தம், இதை விட்டுட்டான் அப்படின்னா, இந்த பற்றுங்கிற விஷயத்தை விட்டுட்டான், நான் எனது நான் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டான்னு சொன்னா, அவன் இந்த உலகத்துல எந்த விதத்திலையுமே அவன் பாதிக்கப்படாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து இந்த உலகத்தில் எப்பொழுதும் நிலைத்த இன்பத்தோடு இருப்பான் அப்படிங்கிறது அர்த்தம் அது. அதனால வானோருக்கும் உயர்ந்த உலகம் புகும்னா என்ன, முக்தி அடைவான்னு அர்த்தம். அதுதான் வந்து அதனாலதான் ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளமே என்ன, ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் ராகம். அதற்கு காரணம் நான் எனது என்ற அகங்கார மமகாரத்தினால் ஏற்படுவது அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது சோகம். ராகத்தினுடைய அடுத்த நிலைதான் சோகம். சோகம் என்பது மனச்சோர்வு, மனத்தளர்ச்சி, மனதில் ஒரு நிலை, ஒரு மனதில் வந்து ஒரு தைரியமன்மை, அதுதான் சோகம்.
அடுத்தது மோகம். மோகம்ங்கிறது என்ன? என்னால வந்து கிளியரா திங்க் பண்ண முடியும், கன்ஃபியூஸ் ஆறேன், நான் டெசிஷன் எடுக்க முடியல, என்னால டெல்யூஷன்ல இருக்கேன், ஒரே ஒரு புகை மண்டலமா இருக்கு என் மைண்டு. நான் படிச்சதெல்லாம் எனக்கு உதவல, அந்த மாதிரி இருக்கேன் நான், எதையும் என்னால திங்க் பண்ண முடியல. அதுக்கு காரணம் அவிவேகம். இந்த அவிவேகம் என்பது எனக்கு என்னால் பகுத்தறிய முடியாத தன்மை, என்னுடைய புத்தி சரியாக வேலை செய்யவில்லை. இத்தனை விஷயமும் இந்த அர்ஜுனனுக்கு வருது. இப்ப இந்த அர்ஜுனன் அதை வச்சுட்டு தானே அப்படியே நம்மளே சரி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவன் யார்கிட்ட சொல்லிட்டான் என்னால முடியாதுங்கிறத? கிருஷ்ணர் கிட்ட சொல்லிட்டான். எப்போதுமே ஒரு நோய் நாடி, நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் அப்படின்னு வேற வள்ளுவர் சொல்றார். இப்ப இவனுக்கு நோய் தெரிஞ்சு போயிடுது. நோய் என்னது? இவனுடைய இந்த விஷாதம். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பேர் கொடுக்குறா, விஷாதம். சுவாமிஜி அழகா சொல்லுவார், ஜென்ம ஜுக்க ஜரா வியாதி, இது எல்லாத்துக்கும் ஈக்குவல் டு அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுன விஷாதம் அப்படிங்கறத அழகா அவர் வந்து இது பண்ணுவார். அதாவது பிறப்பு, அப்புறம் வந்து முதுமை, அப்புறம் வியாதி, அப்புறம் வந்து மரணம். இது 4க்கும் சேர்த்துதான் இவன் பயப்படுறான். இவன் இங்க பயப்படக்கூடிய விஷயங்கள் இந்த 4ஐயும் நோக்கித்தான் இவனுடைய பயம் இருக்கு. அதுதான் விஷாதம். அந்த விஷாதம்ங்கிறது தான் இந்த நாம இப்ப பார்த்த ராகம், சோகம், மோகம், அவிவேகம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வேர்டா சிங்கிள் கேப்சியூலா சொல்லிட்டார், அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு. இப்போ இந்த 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 நிலைமையில அவன் இருக்கான். இப்ப அடுத்தது இவனுக்கு என்ன வேணும்? இந்த விஷாதம் போகணும். ஒண்ணு இந்த விஷாதத்தை போக்கி இவனை சண்டை போட வைக்கணும். அதுதானே அவனுக்கு அடுத்தது பண்ண வேண்டியது. அதை நோக்கி அடுத்த அத்தியாயம் போகும். அடுத்த அத்தியாயத்துல என்ன சஞ்சயன் ஆரம்பிக்கிறார். சஞ்சயன் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்வார்? அர்ஜுனன் இதை பேசின பிறகு இந்த காண்டீபத்தை கீழே வைத்துவிட்டு தேர்தட்டில் உட்கார்ந்தவனுடைய முகம் எப்படி இருந்தது, நிலை எப்படி இருந்ததுங்கிறத அழகா வர்ணிக்கிறது. அதுதான் நாம இப்போ அடுத்ததுல பார்க்க போறோம். யாரு வாசிக்கிறேன்னா? சொல்லட்டுமா மேடம்? புவனேஸ்வரி. சொல்லுங்கப்பா. சஞ்சய உவாச்ச. சஞ்சய உவாச்ச. சஞ்சய உவாச்ச. சஞ்சய உவாச்ச. தம் ததா கிருபயாவிஷ்டம். தம் ததா கிருபயாவிஷ்டம். தம் ததா கிருபயாவிஷ்டம். அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம். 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 விஷீதந்தமிதம் வாக்யம். விஷீதந்தமிதம் வாக்யம். விஷீதந்தமிதம் வாக்யம். வாச்ச மதுசூதன. உவாச்ச மதுசூதன. உவாச்ச மதுசூதன. ஃபுல்லா ஒரு தடவை சொல்லணுமா மேடம்? சொன்னா சந்தோஷம். சொல்லுங்கப்பா. தம் ததா கிருபயாவிஷ்டம் அச்ருபூர்ணகுலேச்சனம் விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதன. இதுல என்ன சொல்றார்? யார் பேசியிருக்கா இதுல? சஞ்சய உவாச்ச. நீங்களே சொல்லிடுவேன் இனிமே. உவாச்சனா என்ன? கூறினார் அப்படி இல்லையா? அதனால சஞ்சயன் கூறினார். சஞ்சயன் என்ன கூறினார் அப்படிங்கிறது ததா. ததான்னா அவ்வாறு. யார் அவ்வாறுன்னு ஆரம்பிக்கிறார். கிருப்பையா ஆவிஷ்டம் அஸ்ருபூர்ண ஆகுல ஈக்ஷணம். கிருப்பையா அப்படின்னு சொன்னா இரக்கம் அப்படின்னு அர்த்தம். கிருப்பையினால ஏதோ பகவான் கிருப்பை பண்ணணும் எனக்கு அப்படின்னு வார்த்தையெல்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா? பகவானுடைய கிருப்பையினால, குருநாதரின் கிருப்பையினால். ஒரு வாட்டியும் நம்ம சொல்றோமே, குருநாதர் நம்ம மேல கொண்டிருக்கக்கூடிய பரம காருண்யத்தினால் நம்மளால இதெல்லாம் பேச முடியறதுன்னு பேசுறோம் இல்லையா? அந்த இரக்கம் அப்படிங்கிறது தான் கிருப்பை அப்படின்னு சொல்றது. இந்த கிருப்பையினால் இந்த இந்த இடத்துல வந்து கிருப்பைன்னு சொல்லும் பொழுது உண்மையிலேயே அது கிருப்பை என்பது அல்ல. அது என்ன அப்படின்னா, உணர்ச்சிக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அர்ஜுனன் கிருப்பை இருப்பது போல பேசுகிறான் அப்படிங்கிறார் சித்பவானன். ரொம்ப அழகான விளக்கம். ஏன்னா பேசும்போது நமக்கு கிருப்பை இருக்கிற மாதிரி தெரியறது. ஏதோ பாவம் இறக்கத்தினால பேசுறான், அங்க இருக்கிறவெல்லாம் செத்து போயிட்டா என்ன பண்றதுங்கிறதுனால பேசுறான். இங்க இவன் சண்டை போடுறதுக்கு அல்லவா இவன் வந்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். அவன் வந்து இவன் வந்த வேலையை பார்க்காம, அந்த வந்த வேலையை முடிக்காம, அதுக்கான ஒரு தொடக்கத்தையே பண்ணாம அவர்கள் மேல இறக்கப்பட்டு பேசுறது அப்படிங்கிறத சித்பவானந்தர் ஒத்துக்கவே இல்லை. அவர் என்ன சொல்றார்? இது வந்து உண்மையான இரக்கம் அல்ல. ஏன்னா கிருப்பை அப்படின்னா இரக்கம்னு அர்த்தம், டைரக்ட் மீனிங் அதான். பட் இங்க அவனுக்கு இரக்கம் மாதிரி இருக்கு. இரக்கத்தோடு பேசுவது போல இருக்கிறது அவனுக்கு. இரக்கத்தை காட்டுவது போல இருக்கிறது அவனுக்கு.
ஆவிஷ்டம், ஆவிஷ்டம் அப்படின்னா மூழ்கடிக்கப்பட்டவன், அப்படியே சூழ்ந்திருக்கான், இரக்கம் சூழ்ந்திருக்கிறது அவன் மனசு பூரா, அப்படியே ஃபுல்லா வந்து எல்லார் மேலேயும் ஒரு கருணை இருக்கு, அவனுக்கு பயங்கரமா கருணை இருக்கு, எல்லாரும் செத்து போயிடக்கூடாதே வாழலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு இரக்கம் ஒண்ணு இருக்கு. இவாள்லாம் மட்டும் இல்ல, அவனோட பேச்சுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, இந்த சமூகமே வந்து பாழ்படுமே அப்படிங்கிற ஒரு இரக்கம் இருக்கு, பெண்கள் பாழ்படுவார்களே அப்படின்ற இரக்கம் இருக்கு, குழந்தைகள் வீணா போவார்களே அவர்களுக்கு வாழ்க்கை இருக்காதே அப்படிங்கிற இரக்கம் இருக்கு, பித்ருக்கள் போய்விடுவார்களே அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்காம போயிடுமே, லுப்த பிண்டோதக கர்மா, அதனால அந்த பிண்டம் உதகம் கொடுக்கக்கூடிய கர்மங்கள் எல்லாம் நடக்காதே அப்படிங்கிற இரக்கம் இருக்கு, அவர்கள் நரக்கே நியத்தம் வாசக, எப்பவும் நரக்கத்துல நிறைய நாள் இருக்கிறாப்புல ஆயிடுமே அப்படிங்கிற இது இருக்கு, சொர்க்கம் கிடைக்காதேன்னு இருக்கு. எத்தனை கவலை பாருங்க அவனுக்கு, ஒரே ஒரு விஷயம் சண்டை போடுறது, அதை வச்சுட்டு அவனுக்கு இத்தனை கவலைகள் இருக்கு அவனுக்கு. அதைத்தான் அவன் சூழப்பட்ட எல்லாம் அப்படியே ஃபுல்லா இருக்கு அவன் மனசுல வந்து ஃபுல் ஆஃப் இரக்கம் அப்படின்னு சொல்றார். அடுத்தது அடுத்த வார்த்தை என்னன்னா அஸ்ரு பூர்ண ஆகுல ஈக்ஷணம். இது ஒரு பெரிய காம்பவுண்டு. அர்த்தம் என்ன? அஸ்ரு அப்படின்னா கண்ணு, கண்ணீர்னு அர்த்தம். அக்ஷனா கண்ணு இல்லையா, அதுல இருக்கிற ஜலம், அதுக்கு அஸ்ருன்னு பேர். அஸ்ருனா கண்ணீர் அப்படின்னு. பூர்ணனா என்னன்னா கண்ணுல கண்ணீர் நிரம்பி இருக்கான், பூர்ண அப்படின்னு. ஆகுல அப்படின்னா அது ஒரே கவலையோட தோய்ந்த கண்ணீர், சாதாரண கண்ணீர் இல்ல, கலங்கின கண்ணீர், கண் கலங்கி இருக்கான்னு சொல்றாளே அதைத்தான் சொல்ற, வேற ஒண்ணும். ஈக்ஷணம்னா பார்வை, கண்ணை திறந்துட்டு இருக்கான், கண்ணை பாக்குறான், ஆனா அந்த கண்ணு பூரா தண்ணி தழும்புறது, அவன் தண்ணி வந்து கண்ணை மறைக்கிறது, அவனுக்கு எதுவுமே தெரியல, கண் கலங்கி நிக்கிறான். இப்போ பெரியதா அவர் அவ்வளவு அழகா பிக்சரைஸ் பண்றாரு. இதை வச்சு ஒரு படமே வரையலாம்ல, அர்ஜுனன் எப்படி இருந்தான் அப்படிங்கிறது. அவ்வளவுதான், முனைய வார்த்தையில சொல்லிடுறாரு எல்லாத்தையும். அஸ்ரு பூர்ண ஆகுல ஈக்ஷணம், கண்ணீர் நிறைந்த கலங்கிய கண்களோடு இருந்த அவர் என்ன. அதுக்கப்புறம் என்னன்னா விஷீதந்தம், விஷீதந்தம்னா ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறார். ஷீதந்தி மம காத்ராணின்னு, அதாவது ரொம்ப நடுங்கிறது, என்னால வந்து திங்க் பண்ண முடியலன்னு. அதான் விஷீதந்தம், இங்க ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா அவனுக்கு வந்து ஒரு வருத்தம் அவனுக்கு இருக்கு. அதனாலதான் அந்த ஆவிஷ்டம், ஆவிஷ்டத்தினால அந்த வருத்தமானது இருக்கு, இரக்கம் சூழ்ந்திருக்கிறதுனால அவனுக்கு வருத்தமானது இருக்கிறது. வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறவனும் தம், தம்னா அவனை, அவனை நோக்கி யார் சொல்றா அப்படின்னா, இப்ப சஞ்சய உவாச்ச அவர் சொல்றார். யாரு சொல்ல போறா அப்படின்னா மதுசூதன இதம் வாக்கியம் உவாச்ச. இங்கேயும் ஒரு உவாச்ச இருக்கு. இந்த உவாச்ச கூறினார், யார் கூறினார்? இப்போ இவர் சஞ்சயன் சொல்றார், மதுசூதன இதம் வாக்கியம் உவாச்ச. மதுசூதனன் அப்படின்னு, மதுசூதனன்கிறது யாரோட பேரு அப்படின்னா பகவானோட பேர், கிருஷ்ணரோட பேர். மது அப்படிங்கிற அரக்கனை இவர் கொன்றார் அப்படிங்கிறதுனால இவருக்கு மதுசூதனன் அப்படின்னு ஒரு பேர். இன்னொன்னு மது அப்படின்னா இன்னொரு அர்த்தம் அகங்காரம்னு ஒரு அர்த்தம், இன்னொரு அர்த்தம் தேன் அப்படின்னு ஒரு அர்த்தம். இந்த அகங்காரம் அப்படிங்கிறது நான் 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 அப்படின்னு, இதெல்லாம் நான் பண்ணேன், இது என்னோடது, இது நான் சொல்லியிருக்கேன், நான் தான் அந்த பில்டிங் கட்டியிருக்கேன், நான் தான் இவங்களுக்கு இதை கொடுத்தேன், இப்படி சொல்லிட்டே இருக்கோம்ல எல்லா இடத்துலயும் நான் நான் நான்கிறதே அந்த நான் தான் அந்த அகங்காரம். இந்த நான்கிற அந்த அகங்காரம் இது வந்து நமக்கு உண்மை தெரியாத வரைக்கும், நம்மை பற்றிய உண்மை தெரியாத வரைக்கும் நாம வந்து நான் தான் எல்லாமே நினைச்சுட்டு இருக்கோம், நான் தான் நான் என்னாலதான் எல்லாம் நடக்கிறதுன்னு நினைச்சுட்டு இருக்கோம் இல்லையா. பகவானை பத்தி தெரியாத சமயத்துல இந்த உண்மைங்கிறதே என்ன தெரியுமா, நான் யாரு, பகவான் யாரு, பகவானுடைய படைப்பான இந்த ஜெகத் யாரு. இந்த ஜெகத்துன்னா வெறும் இனானிமேட் திங்ஸ் இல்ல, மரம் மட்டையெல்லாம் இல்ல, என்னோடு கூட இங்க படைக்கப்பட்டிருக்கிற அத்தனை ஜீவர்களும் சேர்த்துதான் இங்க ஜெகத். அந்த ஜீவர்கள்னு சொல்லும் போது மனித ஜீவர்கள் மட்டும் இல்ல, மாடு நாய் பன்னியிலேருந்து ஆரம்பிச்சு ஓரறிவு ஜீவன் வரைக்கும் அத்தனையும் பகவானுடைய படைப்பு. அதனால இந்த மூன்றும் என்னன்னு ஒருத்தனுக்கு தெரியற வரைக்கும் தன்னை விட்ட ஆள் இல்லைன்னு தான் இருப்பான். அந்த மூணும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு, முக்கியமா முதல்ல பகவானை பத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சோண்டு அவனுக்கு அந்த ஒரு இது இருக்கு, யாரோ அவனோட பூர்வ புண்ணியத்தினால ஒரு குரு கிடைச்சு அவருக்கு கொஞ்சம் பகவானை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷனாவது வந்துடுது அப்படின்னு சொன்னா அப்பதான் அவன் மனசு வந்து கொஞ்சம் நிலைக்கு நிற்கும், இல்லைன்னா அப்படி மேலதான் மிதக்கும். அந்த அந்த அகங்காரமானது தேனாக இனிக்கும். அந்த முதல்ல அந்த அகங்காரமானது தேன் மாதிரி இருக்கும், இனிக்குமா. அந்த அகங்காரத்தை அழிக்கக்கூடியவர் யாருன்னா பகவான். எப்படி அழிக்கிறார்?
எப்படி அழிக்கிறாருன்னா அந்த மது சூதனன் அப்படிங்கிறது, அந்த மது என்ற அரக்கனை அழித்த பகவான்கிறது அது வந்து ஸ்டோரி மூலமா சொல்லப்படுற விஷயம். உள்ளார்ந்த கருத்து என்ன அப்படின்னா, நம்மிடையே இருக்கக்கூடிய, நமக்குள் இருக்கக்கூடிய நான் என்ற அந்த அகங்காரத்தை அழிக்கக்கூடியவர் பகவான். எப்படி அழிக்கிறார்னா, பூர்ணமான அவருடைய அன்பினாலும் கருணையினாலும் நம்மை ஆட்கொண்டு அவர் அழிப்பார். இப்படி உபதேசம் பண்ணி பண்ணி இந்த மட்டி மண்டைக்கு சொல்லி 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 நீ வந்து புரிஞ்சுக்கோ, நீ புரிஞ்சுக்கோ, நீ எத்தனை 18 அத்தியாயம் சொல்றாரு. யாருக்கு? அவனுக்கு மாத்திரம் இல்ல, நம்மளுக்கும் தான். ஒரு ஆங்கிள் உனக்கு இப்படி சொல்றேன்னா புரியுறதா, இப்படி சொல்றேன்னா இப்படி சொல்றேன், இப்படி சொல்றேன்னா இப்படி சொல்றேன். எப்படியோ ஒரு வகையில சுவாமிஜி அழகா சொல்லுவார் இந்த விஷயத்தை பத்தி பேசறச்சு. சாஸ்திரம் நமக்கு எவ்வளவு கருணை பண்றது தெரியுமா? நீங்கெல்லாம் வந்து இந்த ஆப்டிக்கல் கடைக்கெல்லாம் போனேன்னா இந்த ஏதாவது வச்சு வச்சு இது இப்ப தெரியறதா, இப்ப தெரியறதா, இப்ப தெரியறதான்னு ஒரு இதுவா வச்சு வச்சு பார்ப்பான். எது கரெக்டா ஓ தெரியறதுன்னு நீங்க சொல்ற வரைக்கும் அவன் ஒரு டப்பாவை வச்சுன்னு எல்லாத்தையும் காமிச்சு காமிச்சு எடுத்துட்டே இருப்பான். அது மாதிரி சாஸ்திரம் உனக்கு இந்த சாஸ்திரத்தினால புரியறதா பாரு, இல்ல புரியலையா இந்த சாஸ்திரத்தினால புரியறதா பாரு. நீங்க கீதையை படிக்கிறியா, புரியலையா, சரி விவேக் சூடாமணி படிக்கிறியா, அதுவும் புரியலையா, சரி அப்ப நீ வந்து கேனோபனிஷத் படிக்கிறியா, கேனோபனிஷத்துல உனக்கு சரியா புரியலையா. அந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கா ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு விஷயத்த ஹைலைட் பண்ணி இந்த சாஸ்திரம் நமக்கு அப்படி கொடுக்கறது. சாஸ்திரம் வேற யாரும் இல்ல, பகவானே. அப்படித்தானே நம்ம படிச்சிருக்கோம். வேதம் என்பது இறையேதான் வேதம். இந்த வேதத்து கருத்துக்களை மூலமாக நமக்கு பகவான் வந்து நம்மளுடைய அகங்காரத்தை அப்படியே ஃபுல்லா அழிச்சுடுறார். அதுதான் உண்மையிலேயே இந்த மதுசூதனன் அழிக்கக்கூடியது, நம்மளோட அகங்காரத்தை தான் முக்கியமா அழிக்கிறார் அப்படின்னு சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லியிருக்கார். இந்த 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 ஒரு எக்ஸ்ட்ரா விளக்கத்தை இங்க என்ன சொல்றார், இங்க வந்து இந்த விஷீதந்தம் இதம் வச்சக அப்படிங்கிற சாரி விஷீதந்தம் விஷீதந்தம் இதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனன். அவன் வந்து ரொம்ப வந்து இதுல இருக்கான், வருத்தத்துல இருக்கான். எதனால வருத்தத்துல இருக்கான் அப்படின்னா, இரக்கத்தினால் சூழப்பட்டு அவன் வருத்தத்தில் இருக்கான். அவனுடைய கண்கள் முழுவதும் கண்ணீரால் கலங்கி இருக்கின்றது. அவனுடைய கண்கள் வந்து கண்ணீர் தழும்ப இருக்கிறது, ஃபுல் ஆஃப் டியர்ஸ். அந்த கிருபையினால அவனுக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னார். இப்ப அடுத்த இது பார்க்க, இது வந்து என்ன, இது வந்து ஒரு பிக்சரைசேஷன் ஆஃப் அர்ஜுனா. எப்படி இருக்கான் அர்ஜுனன்? இப்படி இருக்கக்கூடிய அர்ஜுனனை பார்த்து இப்ப கிருஷ்ணர் பேசுறார். ஒரு பாயிண்ட நீங்க நோட் பண்ணணும். ரொம்ப தில்லா பேசிட்டே இருந்தான்ல, அது வரைக்கும் கிருஷ்ணர் பேசினாரோ? பேசவே இல்லை. எப்ப பேச ஆரம்பிச்சார்? என்னால இனிமே முடியாது, கீழே போட்டுட்டு உக்காந்துட்டு கண்ணெல்லாம் கலங்கிட்டு அழறான். இப்போ அந்த அழுகையை தாங்காம அந்த கருணையோட பேசுறாரு. இப்பதான் ஆரம்பிக்கிறார் பகவான் உவாச்சன். இப்பதான் ஆரம்பிக்கிறார். ஒரு அத்தியாயம் ஃபுல்லா வாயே திறக்கல. அதுதான் மேன் மக்கள். அவர்கள் பேச மாட்டார்கள், கேட்டாதான் பேசுவார்கள். கேட்கணும். அந்த கேட்கறதுக்கான பக்குவத்தோட அந்த ஜீவன் வந்திருக்காங்கிறத பார்க்கணும். பார்க்காம சும்மா ஏதோ நீங்க கேன் யூ டெல் மீ அபவுட் சம் உபனிஷத்ஸ் அப்படின்னு சொன்னா சொல்லிடுவாளா இந்த சுவாமிஜி? இஸ்லாம் அப்படிலாம் சொல்ல மாட்டா. அது நமக்கு அதுக்கு பக்குவம் இருக்கா, நம்ம அதுக்கான சரியான பாத்திரம் தானா அப்படின்னு பார்த்துதான் கொடுப்பா. அதனால அந்த மாதிரி பாக்குறார். ஒரு 47 வரைக்கும் அந்த ஸ்லோகம் போச்சு இல்லையா? அவ்வளவும் அவன் பேசினானா இல்லையா? 20ல ஆரம்பிச்சு 21ல ஆரம்பிச்சு பேசியிருக்கான். பேசுப்பா, நீ பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப கண்ணெல்லாம் ஜலமாக இருக்கும் பொழுது அவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்றார் பார்க்கலாம். யார் சொல்றேன்னா படிக்கிறேன் மேடம். சுகீதா. ஓகே. ஆமா மேடம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச குதஸ்த்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜுஷ்டமஸ்வர்க்யம் அகீர்த்திகரமர்ஜுன குதஸ்த்வா. ஆமா படிக்கிறீங்களா? படிங்க. படிக்கிறேன் மேடம். ஸ்ரீ பகவானுவாச குதஸ்த்வா கஸ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜுஷ்டமஸ்வர்க்யம் அகீர்த்திகரமர்ஜுன. பகவான் வந்து எடுத்த உடனே ஐயோ பாவம்பா நீ அழறிய இந்த கர்ச்சீஃப்லாம் கொடுக்கல, முதல்ல திட்டுறார். ஏன்னா திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் அவருக்கு தான் இருக்கு. இப்படியா அழுவான் யாராவது? எங்க வந்து அழற நீ, மானத்தை வாங்குற நீ அப்படின்னு தான் கேட்கல அவர். அந்த மாதிரி இவர் வந்து கேட்க இங்கேருந்து வந்ததப்பா. அதுக்கு அர்த்தம் முதல்ல பார்த்துருவோம். விளக்கம் சொல்றதுக்கு ஐ திங்க் இன்னைக்கு டைம் இருக்காது, ஏன்னா நம்ம மகாத்மியம் படிக்கணும். நம்ம முதல்ல பதார்த்தம் பார்த்துக்குவோம். அடுத்த கிளாஸ்ல நம்ம இதனோட விளக்கத்தை சிந்தனை பண்ணுவோம். அர்ஜுன ஃபர்ஸ்ட் கூப்பிடுறார். அர்ஜுனா, ஒரு பேரை சொன்னாலே அவனுக்கு வந்து கொஞ்சம் சாந்தமாகும்.
அதுவே அதுவே ஒரு சைக்காலஜி. அவன் பேரை சொல்லும் பொழுதே என் பேரை சொல்லிட்டார் குருநாதர் வரும் இல்லையா நமக்கு. எனக்கு வந்தது, என் பேர் வந்து சுவாமிஜி வாயில வரும்போது எனக்கு அப்படியே என்னமோ பண்ணிட்டு அந்த மாதிரி அது வந்து வரும் அந்த சிஷ்யனுக்கு வந்து அது அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அது. அப்படி அர்ஜுனான்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு, நிறைய கூப்பிடுவார் இதுக்கப்புறம். இது இப்போ ஒரு தரம் தான் கூப்பிடுறாரு இல்லை, இன்னும் நிறைய நிறைய அழகழகான வேர்ட்ஸ் எல்லாம் கூப்பிட போறாரு. அவனை ரொம்ப உற்சாகப்படுத்துவார் அவனை. அடுத்தது விஷமே அனாரிய ஜுஷ்டம். விஷமேனா, விஷமேங்கிறது இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா சரியான சமயத்துல இல்லாத அப்படின்னு, நெருக்கடியான நிலைமையில் அப்படின்னு அர்த்தம். அதாவது சரியான டயத்துல அவன் சொல்லல, ராங் டைம் ராங் பிளேஸ்ல இவனுடைய ஃபீலிங்ஸை அவன் வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறார். அதாவது நெருக்கடியான ஒரு நிலை. எங்க நெருக்கடி? போர்க்களம். இந்த இடத்துல அனாரிய ஜுஷ்டம். அனாரிய ஜுஷ்டம்னா நல்ல ஒரு மேன் மக்களுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் இது. நல்ல நல்ல படிச்சவர்களுக்கு, நல்ல ஒரு சம்ஸ்காரத்துல இருக்கிறவர்களுக்கு இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு. அஸ்வர்க்கம், ஸ்வர்க்கத்தை கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு நினைப்பே வந்து ஸ்வர்க்கத்தை கொடுக்காது. அகீர்த்திகரம், இது வந்து புகழை கெடுக்கும், புகழ் இல்லாம பண்ணிடும். இதம் கஷ்மலம், இந்த மாதிரியான ஒரு கஷ்மலம்னா அழுக்கு. இந்த மாதிரியான மனசுல ஒரு அழுக்கு இருக்கே, அது குத்தக எங்கிருந்து? துவா சமுபஸ்திதம், உன்னை அடைந்தது. இதான் அர்த்தம். இதுக்கு என்ன இது அப்படின்னா, ஒரு நெருக்கடியான நிலைமையில இப்படி ஒரு வார்த்தையை பேசுறியேப்பா, இந்த மாதிரியான வார்த்தை உனக்கு எப்படி இருந்தாலும் உனக்கு கீர்த்தியை கொடுக்கக்கூடியதாக இல்லை, இது உனக்கு ஒரு மேன்மையை தரக்கூடியதாக இல்லை, இது உனக்கு சொர்க்கத்தையும் தரக்கூடியதாக இருக்காது. இந்த மாதிரியான ஒரு பழியை தரக்கூடிய ஒரு விஷயமானது உன் மனசுல ஒரு அழுக்கானது எங்கேருந்துப்பா வந்தது அப்படின்னு கேட்கிற. எவ்வளவு அக்கறையா கேட்கிறார் பாருங்க. இது எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு, நம்ம டீப்பா பார்க்க வேண்டியதும் இருக்கு. அடுத்த இதுல பார்க்கலாம், அடுத்த சத்சங்கத்துல நம்ம அதை பத்தி சிந்தனை பண்ணலாம். இப்ப நான் வந்து மகாத்மியம் படிக்கிறதுக்கு அங்கேயர்கண்டி மேடம் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றேன். நீங்க மியூட்ல இருக்கீங்களா அங்கேயர்கண்டிமா? ஆமாமா, சாரி No மியூட் problem. எடுத்துட்டேன். சொல்லு. ஒரே நிமிஷம், ரெடியா தான் வச்சிருக்கேன். ஸ்ரீ கீதா மகாத்மியம் தரோவாச்ச பகவன் பரமேஷான பக்திரவ்யபிசாரிணி பிராரப்தம் பூஜ்யமானஸ்ய கதம் பவதி ஹே பிரபோ. ஸ்ரீ விஷ்ணுருவாச்ச பிராரப்தம் பூஜ்யமானோ ஹி கீதாபியாசரதः சதா சமுக்த சுகி லோகே கர்மணானோ பலியதே மகாபாபாதி பாபானி கீதாத்யானம் கரோதி சேத் क्वचित् स्पर्शं न कुर्वन्ति नलिनी तलमम्भुवत् गीताय पुस्तकं यत्र यत्र पाठपर्वतते तत्र सर्वाणि तीर्थानि प्रयागादीनि तत्र वै सर्वे देवाश्च ऋषयो योगीनपन्नकाश्यचे गोपाला गोपिका वापि नारदोत्तव पार्षदैः सहायो जायते शीघ्रं यत्र गीता पर्वतते यत्र गीता विच पर्वतते प्रवर्तते यत्र गीता विचारश्च पठनं पाठनं श्रुतं तत्राहं निश्चितं पृथ्वी निवसामि सदैव हि गीताश्रयोऽहं तिष्ठामि गीता मे सोत्तमं गृहं गीता ज्ञानमुपाश्रित्य त्रीन् लोकान् पालयाम्यहम् गीता मे परमा विद्या परहं रूपा न संशयः अर्थमात्राक्षरा नित्या शानिर्वास्य पदात्मिका सिदानन्देन कृष्णेन प्रोक्ता स्वमुखतो अर्जुनं वेदत्रयी परानन्दा तत्त्वार्थज्ञान संयुता योष्टात् सजबो नित्यं नरो निश्चलमानसः ज्ञानसिद्धिं स लभते तदो याति परां पदम्
पाडे समर्थ संपूर्णे तदोत्तम पाडमाशरेत् तदा कोदानजं पुण्यं लभते नात्र संशयः त्रिभागं पडमानस्तु गंगा स्नानफलं लभेत् षडंशं सबमानस्तु सोमयागफलं लभेत् एहाध्यायं तु यो नित्यं पठते भक्तिसंयुतः रुद्रलोकमवाप्नोति गणो भूत्वा वसेत् चिरम् अध्यायं श्लोकपादं वा नित्यं यः पठते नरः स याति नरतां यावन्मन्वन्त्रं वसुन्तरे गीताया श्लोकदशकं सप्त पञ्चचतुष्टयम् स्वौत्रीनेकं तदर्थं वा श्लोकानां यः पठे नरः चन्द्रलोकमवाप्नोति वर्षाणामयुतं ध्रुवं गीतापाठसमायुक्तो मृतो मानुषदां व्रजेत् गीताभ्यासं पुनः कृत्वा लभते मुक्तिमुत्तमां गीतेत्युच्चारसंयुक्तो म्रियमाणो गतिं लभेत् गीतास्वरणाशक्तो महापापयुतो भिवा वैकुण्ठं समवाप्नोति विष्णुनाशकमोतते गीतार्थं ध्यायते नित्यं कृत्वा कर्माणि पूरिशः जीवन्मुक्तः विज्ञोये देहान्ते परमं पदम् गीतामाश्रित्य बहवो भूभुजो जनकादयः निर्धूतकल्मषालोके गीतायाता परं पदं गीताया पठनं कृत्वा महात्म्यं नैव यः पठेत् वृत्तापाठो भवेत् तस्य श्रम एव ह्यादुहृदः एतन्माहात्म्यं संयुक्तं गीताभ्यासं करोति यः स तत्फलमवाप्नोति दुर्लभां गतिमाप्नुयात् सूत उवाच महात्म्यं एतत् गीताय मया प्रोक्त सनातनं गीतान्ते च पठेत् यस्तु यदुत्तम तत्फलं लभेत् इति श्रीवराह पुराणे श्री गीता महात्म्यं சம்பூர்ணம். ஹரி ஓம். ஹரி ஓம்மா. யாராவது கன்க்ளூடிங் ப்ரேயர் சொல்றீங்களா? வத்சலாமா நீங்க சொல்றீங்களா? நான் சொல்லவாமா? மைதிலி சொல்லுங்க. அறிவிலே தெளிவு நெஞ்சிலே உறுதி அகத்திலே அஞ்சினோர் வெள்ளம் பொறிகளின் மீது தனி அரசாணை பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம் கர்மயோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய் குறிகுணம் ஏதும் இல்லாதாய் அனைத்தாய் குலவிடு தனி பரம்பொருளே எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும் எண்ணிய நெஞ்சம் வேண்டும் தெளிந்த நல்லறிவு வேண்டும் பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பணியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய் ஊட்டி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். हरि ओम. सद्गुरुनाथ महाराज की